கிளாஸு அட்டென்ட் பண்ண வைக்கல. இது நான் வந்து எத்தனையோ யூடியூப்பில் பார்த்து முடிச்சு, பட் உங்களை மாதிரி ஒரு கிளாரிட்டி யாரும் சொல்லலை. ஓப்பனாக சொல்ல போனால் சொல்கிறேன். 2 கிளாஸும் அட்டென்ட் பண்ணியிருக்கு, லைவாகவும் நல்லா ஃபேமஸான ஆட்கள் தான். பட் உங்களை மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லலை. அதாவது எசன்ஸ் மட்டும் கரெக்டாக அடிச்சு விட்டீங்க. போட்டு வளவலும் போட்டு பலவலும் போட்டு மட்டைக்காய் விடாமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட், அதாவது ஃபில்டர் பண்ணி கொடுத்துட்டீங்க. அது வேலை பெஸ்ட்டுங்க. நான் வந்து டெக்னிக்கல் இல்லாமல் சும்மா ஹம்பாக்காக ஒரு கும்பான்னு பண்ணது தான் இத்தனை நாளாக ட்ரேடிங். அதாவது ஒரு என்ன சொல்கிறது, இந்த கால் ப்ரொவைடர்ஸ்லாம் கொடுப்பான், 3 நாள் கொடுப்பான், 4 நாள் காணாமல் போயிடும், 5ஆம் நாள் அக்கௌண்ட்டே காணாமல் போயிடும். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்துச்சு. கிளாஸ் புரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கு. இது எப்படி என்னுடைய இது கேட்டிங்கன்னா, இது நீங்கள் இன்னும் நான் ப்ராக்டிஸ் பண்ண அப்பப்போ டவுட் வந்து உங்களை கிளியர் பண்ணி நான் பண்ணதாச்சு எனக்கு இன்னும் ஒரு பட் எனக்கு என்னென்னா, இந்த கிளாஸ் அட்டன் பண்ண வகையில் எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது நிச்சயமாக. சும்மா சொல்லக்கூடாது, எப்படி நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு. இதை நம்ம ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி விஷயத்தை நீங்கள் அப்ளை பண்ணணும். ஏன்னா உங்களுடைய அந்த டெலிகிராம் சேனலில் அந்த நிஃப்டி வீடியோ அதிகம் லைக் பண்ணி பார்ப்பேன். நிஃப்டி பேங்க் நிஃப்டி அது கொஞ்சம் எக்ஸாக்டாக உங்களுக்கு ஒரு 95% நீங்கள் ப்ரொடிக்ஷன் பண்ணுவீங்க. அது முன்னாடியே சொல்லிடுவீங்க. அடுத்து பார்த்து அதே மாதிரி தான் நிற்கும். அந்த வேவ்ஸில் அந்த ட்ரேடிங் ட்ரெண்ட் லைன்லாம் போட்டு, அதனால தான் நான் ஒரு வருஷமாக வாட்ச் பண்ணி தான் உங்கள் இதுக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் வாட்ச் பண்ணி தான் இருக்குன்னு ட்ரேடிங்கில். உங்களுடைய நாலேஜ் பார்த்தோன்னா இது நல்லா ஒரு எக்ஸ்ட்ராடினரி நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளிஃபையாக புரிய வைக்க முடியும். சும்மா சும்மா 60 தான் புரிய வைக்க முடியாது. அதனால் ட்ரெயினருடைய டெக்னாலஜினால என்னை பொறுத்த வரைக்கும் ஹை லெவல் தான் சூப்பரு. அதனால் நீங்கள் ஒரு விஷயம் மட்டும் எங்களுக்கு என்னென்னா, நீங்கள் எங்களுக்கு ஃபர்தராக லாங் டைம் சப்போர்ட் பண்ணி இன்னும் 2-3 கிளாஸ் நீங்கள் அடுத்த பேட்ச் இது மாதிரி சொன்னீங்க, எங்களுக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணால் எங்களுக்கு என்ன அந்த GA MI M1 MI2 இந்த மாதிரி இது வந்து நல்லா எங்களுக்கு அப்சர்வ் ஆகிடும். அப்புறம் நாங்கள் பேப்பர் ட்ரேட் பண்ணி ரெடி பண்ணிடலாங்க. என்னுடைய கணிப்பு இப்போ ஜூன் ஜூலை ஆகஸ்ட்லேருந்து கேஷ் மார்க்கெட்டு இன்வெஸ்ட் பண்ணி ட்ரேட் பண்ணலாங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் வந்துருச்சு. தேங்க்யூ.